ஹலோ கேமர்ஸ், வெல்கம் பேக் டு அவர் கேமிங். இதோட நம்ம என்ன பார்க்கணும், நம்ம டாப் கிரிமினலோட கேம் பிளே தான் பார்க்க போகிறோம். வேறு லெவலில் இருக்கல. ஓகே, அதோட நான் இன்னொரு விஷயத்தை நான் இங்கே சொல்லணும். ஏன்னா இப்போ லாக்டவுனில் நிறைய பேர் புதுசாக விளாட்றாங்களா, அவங்களுக்குலாம் ஒரு மோட்டிவேஷனாக நான் ஒரு கதை சொல்கிறேன், குட்டி கதை. அதை கேளுங்க. அந்த கதையில் என்ன சொல்லுவேன்னா, கடைசியில் எல்லாருமே பிளேயர் தான், எல்லோரையும் மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை, தப்பாக யாரும் கோச்சிக்காதீங்க. ஓகே, இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு ஊரில் ஒரு தோட்டம் இருந்துச்சான். அந்த தோட்டத்தை ஒரு தோட்டக்காரன் இருந்தான். அவன் என்ன பண்ணுவான், அங்கே இருக்க செடி கொடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுவான், நல்லா வளரும். அவன் டெய்லியும் கால்குலேட் பண்ணிட்டே இருப்பான். சரி, இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கோம், இத்தனை நாள் இவ்வளோ வளருது அப்படின்னு கால்குலேட் பண்ணிட்டே இருக்கான். ஒரு நாள் அவனுக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு பயங்கரமான ஃபீவர் அவனுக்கு. ஓகே, அந்த ஃபீவரால் என்ன ஆச்சுன்னா, அவனுக்கு அப்போ ஒரு மாதமாக படுக்கவே கிடந்துட்டான். அது அவனுக்கு தெரில அது ஒரு மாதம்னு. அது ஒரு 2 நாள் மாதிரி தான் அவனுக்கு இருந்துச்சு. அது ஒரு மாதம் அது. ஓகேவா? அப்படி இருக்கப்போ அந்த ஒரு மாதத்தில் அவன் தண்ணியை ஊற்றலை. அப்போ அந்த செடி நிலைமை எப்படி இருக்கும்? அவன் போய் பார்த்தானா, போய் பயங்கர ஷாக் ஆகிட்டான். என்னன்னா, அந்த செடியெலாம் வளரவே இல்லையா, லைட்டாக வாடி போச்சான். அதே மாதிரி தான் உங்கள் லைஃப்பும். நீங்கள் எவ்வளோ அளவு விதைக்கிறீங்களோ அவ்வளோ அளவு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயன் கிடைக்கும். என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சின்ன ஒரு ஹார்ட் ஒர்க் எந்த விஷயமா எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் அடையும். அது சக்ஸஸ் உங்களுக்கு இன்றைக்கி தெரியாட்டாலும் ஒரு என்னைக்காண்டி உங்களுக்கு தெரியும். ஓகே, அப்புறம் இப்போ இந்த ப்ரோ பிளேயர்ஸ்லாம் இருப்பாங்களா, கொஞ்சம் விளாட தெரிஞ்சவங்க, அவங்களாம் இந்த இப்போ பிளேயர்ஸ்லாம் அவனுக்கு இப்படி விளாடணும் அப்படி விளாடணும்னு சொல்லிக் கொடுங்க. அப்பப்போ கொஞ்சம் திட்டுங்க, ஆனால் அது தப்பு கிடையாது, இப்படி விளாடணும். ஏன்னா நீங்கள் திட்டினா தான் அவன் ஒழுங்காகவே விளாடவே ஆரம்பிப்பான். அதுக்கு அவன் நூப்பு பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு திட்டாமல் அவனால, தம்பி இப்படி விளாட்ற, என்னடா இப்படி பண்ணுற, அடா பாவை ஆடுற இந்த மாதிரி ஒரு கேஷுவலாக பேசுங்க. உங்கள் தம்பிகிட்ட எப்படி பேசுங்களோ உங்கள் கூட இந்த தம்பி மாதிரி பார்த்து பேசுங்க. சில இப்போ பிளேயர்ஸ் இருப்பீங்களா, அவங்க என்ன பண்ணுறீங்க, எப்போவுமே பொழுதுனைக்கும் கேம் விளாண்டுட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்காம, கேம் விளாட்றோம்னா இந்த ட்ரிக்கு ஒவ்வொரு இடம் இந்த ட்ரிக் கற்றுங்க. இப்போ க்ளோவால் போடுறது, கிரெனேடு போடுறது, ட்ராக் அடிக்கிறது, ஹெட்ஷாட். இந்த ட்ராகு ஹெட்ஷாட்லாம் ஒரு மெயினான விஷயம். அதெல்லாம் நீங்கள் பண்ணால் நீங்கள் கேம் பிளே இன்னும் சூப்பராக இருக்கும். எனக்கே அந்த அவ்வளோக்கா ஹெட்ஷாட்லாம் அவ்வளோ அடிக்க மாட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ போனோடனே உட்கார டவுன் பண்ணிடுவானுங்க. ஓகே, அது அப்படி தான். வீரனுக்கு வெற்றியும் தோல்வியும் சகஜம், அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துகிட்டு போய்க்கணும். இப்போ பாருங்கள், பின்னாடியே என்னை அடிச்சிருவாங்க. சரி, நம்மளை தான் பின்னாடி தான் அடிக்க முடியும், முன்னாடி தான் அடிக்க முடியாதுல்ல. ஓகே, ரைட்டு. சரி, அப்போ இதுலேருந்து என்ன சொல்கிறேன்னா, அதே தான் நண்பா. இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், ஜெயின். அவன் என்ன சொல்லுவான்னா, இந்த ரவுண்டு இப்போ தோத்துறேன்னா அடுத்த ரவுண்டு பார்த்துக்கலாம் அப்படின்னுவான். சரி, இந்த மேட்ச்சை நாங்கள் தோற்றுறோம்னா குடும்பம் அப்போ அடுத்த மேட்ச் ஜெயிப்போம்னு சொல்லுவான். அவன் ஏன் அது மாதிரி சொல்லுவானா, நான் ஜெயிக்கிறேனோ இல்லையோ, நான் விளாட்றேனோ இல்லையோ, அவன் என்னை மோட்டிவேட் பண்ணுவான். இதே மாதிரி தான் உங்கள் ஃப்ரெண்டை நீங்கள் ஒவ்வொரு விஷயமாக மோட்டிவேட் பண்ணிட்டே இருங்க. அது எந்த மாதிரி பேர் இருந்தாலும் சரி, 60 லெவலாக இருந்தாலும் சரி, 68 இருந்தாலும் சரி, 40 இருந்தாலும் சரி, 10 இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன எப்படி விளாட்னாலும் சொல்லிக் கொடுங்க. வேறு லெவல் ஹெட்ஷாட் அடிப்போம் பாருங்கள். பார்த்தீங்களா, இவனை பார்த்தா நான் ஒரு கேம் பிளே பழகினேன் அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு சின்ன விஷயம்னா என்னோட எல்லாருமே பிளேயர்ஸ் தான், எல்லாரையுமே மதிக்கணும். எல்லாருமே நல்லா விளையாடுவாங்க, எல்லாருமே நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரோ பிளேயர் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபைனலாக முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ அடுத்த நாள் இந்த தோட்டக்காரர் என்ன பண்ணோன்னா, டெய்லியும் அவனோட கடமை என்னது, தண்ணி ஊற்றுறது. தண்ணி ஊற்றிட்டே இருந்தால் அந்த செடி நல்லா வளைஞ்சி ஒரு நாள் பழமும் இருந்துச்சு. அதனால் நிறைய பேர் பழமும் அடைஞ்சாங்க. நீங்கள் செய்கிற விஷயம் உங்களை மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷப்படுத்தும். அது நான் எப்போயுமே இங்கே சொல்லுவேன். அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் நீங்கள் வேஸ்ட் எடுத்தாலும், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு போனாலும், அது நாள் உங்கள் டே. ஏன் உங்கள் டேன்னு சொல்கிறேன்னா, அது நீங்கள் அதுக்காண்டி செலவழிச்சிட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஒரு பேஷன்காண்டி நீங்கள் போராடுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கலாம். ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கட்டும், ஒரு ஐபிஎஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இது பொதுவாக இருக்குன்னு நினைக்கிறேன். தென் அதுவாக நெக்ஸ்ட் இந்த கேமில் விளாடணும்னா நீங்கள் நிறையா ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லா பேரும் மதிங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு நல்ல பிளேயராக ஆக முடியும். ஓகே, எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ட்ரிக் தெரிஞ்சுங்க. நம்ம க்ளோவால், கிரெனேடுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது, இந்த மாதிரி நிறையா ட்ரிக்ஸ் இருக்குது. தென் ஹெட்ஷாட் அடிக்கிறது, ட்ராக் அடிக்கிறது, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நல்ல பிளேயராக என்னுடைய வாழ்த்துக்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக நீங்கள் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்ருங்க. தேங்க்யூ நண்பா, தேங்க்யூ.